நண்பன் ஐயமர், இது உங்க நண்பன் ஐயமே. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டீங்கன்னா, ஒரு அப்டேட் வந்துட்டு நமக்கு கிடைச்சிருக்குது. அதாவது என்ன அப்டேட்னா, நெக்ஸ்ட் வர போற ஃப்ரீ ஃபயர் ஓபி அப்டேட். அது வந்துட்டு ஃப்ரீ ஃபயரே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாற போகுது. அதை பத்தின வீடியோவும் நம்ம வந்துட்டு நாளைக்கு போடலாம், அதோட அந்த வீடியோ. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த அப்டேட் என்ன பார்க்கலாம். இதான் அந்த அப்டேட்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கன் இருக்கு இல்லையா, இந்த கன் தான் வந்துட்டு வேற லெவலு. அதாவது இந்த கன்னு பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் த்ரோவர் கன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கன்னை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பிஸ்டல் மாதிரி தான். இது வந்து எப்படி பிளாஸ்மா கன்னும் அது மாதிரி இதில் அந்த கன் எடுத்தோடனே உங்களுக்கு வந்துட்டு பர்சன்ட் தந்துடுவாங்க, 100%. அதாவது 200 புல்லட். ஏதாச்சும் சுற்றி காமிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கன்னை வச்சு பார்த்துருவோம். அப்புறம் எப்படி இருக்குது, செம்மையா இருக்குல்ல, நெருப்பு மாதிரி இருக்குது, வேற லெவலில் இருக்குது கன்னு. ஸோ இந்த கன்னை வச்சு எனிமிஸையும் அடிக்கிறோம், அதையும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் அடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த கன்று பார்த்தீங்கன்னா 200 புல்லட் அவங்களே தந்துடுவாங்க அந்த கன்னில். அது மட்டும்தான், இதுக்கு எக்ஸ்ட்ரா புல்லட்ஸ் கிடையாது. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா எனிமி கிட்ட நம்ம ஷூட் பண்ணி காமிக்கலாம். நம்ம சேனல் லைக்லாம் பார்த்துட்டீங்கன்னா லைக் பண்ணிங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எனிமி மாட்டிக்கிட்டான் நம்மக்கிட்ட. இப்போ வந்துட்டு அடிக்கடி சாவதே அவன் மேலே பத்திக்கிட்ட மாதிரி இருக்கும். பார்த்தா நெருப்பு வேற என்கிட்ட போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அப்படின்னா அவன் மேலே தான் வரும். சாவதே இருக்கிறாரு. ஐயோ, ஆட்டாங்கட்டுறான்பா. சாவு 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 சாவு. ஹெட்ஷாட் போடு, ஹெட்ஷாட் போடு. அப்படி வேற ஹெட்ஷாட்டு. அடுத்த அப்டேட்ல எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் ஹெட்ஷாட் போட்டால் மட்டும்தான் அந்த மண்டவோடு இருக்கேன் அது காமிக்கும். பாடி ஷாட்டில் வச்சா நாக்கு சிம்பிள் மட்டும்தான் காமிக்கும். வந்துட்டு இறந்துருப்பாங்க. என்கிட்டயும் ஒரு கன் இருக்குது, அந்த கன்னு அண்டு. சரி, ஓகே. இப்போ வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம கிரனேட் எவனா போட்டுட்டு இருக்காயா. ஏய், இல்லடா வரண்டா. இது பார்த்துட்டிங்கன்னா எந்த வீடுன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் ஒரு டபுள் டோர் வீடு இருக்கும் இல்லையா, அந்த வீடு தான் இது. ஆள் அட்ரஸே தெரியாமல் மாறிச்சுல. ஸோ அடுத்த அப்டேட்டில் இதை பற்றிலாம் போடுவோம். நம்ம விமாசக்தி தவிர தான் கந்தரகோலம் பண்ணி வச்சிட்டாங்க. இதுக்குள்ளே ஒரு எனிமி இருக்கிறான். நம்ம வந்துட்டு அவனை பார்த்தாச்சு. இப்போ வந்துட்டு வீட்டுக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம ஃபேமிலி பர்சன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் அண்டு ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம வந்துட்டு போடுவோம். ஸோ இப்போ பாருங்கள், இவனும் யோசிச்சுட்டு இருக்கான், நம்மளும் யோசிச்சுட்டு இருக்கோம் ஏறுறதுக்கு. அவன் என்ன நினச்சிருக்கான், நம்ம ஏறுன்னு அடுத்தலாம் நினச்சிட்டு இருக்கான். பார்த்தீங்கன்னா போடு, அடி போடு, மண்டே அடி வேற லெவலு. ஆனால் கடைசி அடி மட்டும் உடம்புல விழுந்துருச்சு போல, அதனால தான் நான் சிம்பிள் காட்டுது. சரி, இங்கே பின்னாடி ஒருத்தர் நம்மளை அடிச்சுட்டு இருக்கிறான். இது எந்த இடம்னா, நீங்கள் வந்துட்டு கிளாஸ் ஸ்குவாட் ரீமாஸ்டர் அடி வேற ஹெட்செட்டான கடைசி அடி மட்டும் உடம்புல விழுந்துருப்பான். என்னையா அது கர்மா. சரி, இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு கிளாஸ் ஸ்குவாட் ரீமாஸ்டரில் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் இந்த இடம். இந்த இடம் சரி, நம்ம அகாடமின்னு வரும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீட்டில் இது எல்லாமே கண்டிப்பாக நம்ம வந்துட்டு கவர் பண்ணுவோம். அங்கே பாருங்க, ஹெட்ஷாட்டை மட்டும் பாருங்க, வேற லெவல் ஹெட்ஷாட்டு. நெருப்பு எங்கிட்ட போகுது, கடைசி அடி மட்டும் உடம்புல எடுத்துச்சு. சொன்ன மாதிரி தலையில மட்டும் கடைசி அடி விழுந்துருந்துன்னா சீல்டு சிம்பிள் காட்டியிருக்கோம். சரி, அப்படியே கிராஃபிக்ஸ்லாம் பக்காவாக இருக்குதுல, வேற லெவலில் இருக்குது கிராஃபிக்ஸ்லாம் பார்க்க பங்காமல் கொடுத்து வச்சுருக்கானுங்க. சரி, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கன்னை வச்சு காமிச்சாச்சு. என்ன பண்ணலாம், சுட்டு காமிச்சிக்கலாம். இந்த இடத்துல தான் நம்ம ஒரு துணியை வச்சுட்ருவோம். ஏன்னா ஆகும்னா நம்ம போயிட்டு அவனை அடிக்கலான்னு போகிறோம். இப்போ பாருங்களேன், கன் எடுத்துகிட்டு நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே க்ளோவல் போட்டாச்சு. அதை போட்டோன்னா நம்ம போட்ட மாதிரிலையே பார்த்தீங்கன்னா மண்டான் போடு, அடியே போடு. அடைச்ச ஹெட்ஷாட் வருது, ஆனால் முடிச்சிட்டான் பிளேயரை போல. ஸோ அவ்வளோ இந்த வீடியோ முடிய போகுது. ஸோ நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் இந்த கண்ணை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும். ஸோ நாளைக்கு வரக்கூடிய அப்டேட் வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருங்க. சரி, ஓகே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சரி, ஓகே guys, see you, take care, bye bye.